வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு டைட்டானிக் ஷிப்ன்றதை நம்ம எப்படி பேர் சொல்றோமோ அந்த மாதிரி வந்துட்டு பிக் டேடின்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு க்ரூஸோட பேர், அதாவது பெரிய ஒரு கப்பலோட பேரு. ஸோ அதுதான் வந்துட்டு நம்ம டிக்கெட் வாங்க வந்திருக்கோம். ஸோ இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா டிக்கெட் வந்துட்டு 3000 அந்த டிக்கெட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா சேல் ஆயிடுச்சு சார். உங்களுக்கு வந்துட்டு விஐபி அதுல தான் அவைலபிளா இருக்கு. 4500 கிட்டத்தட்ட வரும்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல பிறந்து இதுக்கெல்லாம் போய் அழுகலாமா? 6000 அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மணி கம் டுடே குமாரையா வாங்கிட்டு போய் பார்த்து ஆகணும். பெரிய க்ரூஸ்ல என்னென்னலாம் இருக்குன்றதை நான் உங்கள்கிட்ட கடப்போறேன். ஸோ டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. ஸோ டிக்கெட் ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4500. ஸோ டிக்கெட் வாங்கிட்டு நம்ம இப்போதான் வந்துட்டு செக்இன்றதை பண்றோம். ஸோ இப்போ போட்டுருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போட் இருக்கு. ஸோ ஏகப்பட்ட க்ரூஸ் இருக்கு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிக் டேடியோட சின்ன போட்டு. ஸோ இந்த சின்ன போட்ல வந்துட்டு கூட்டிட்டு போயிட்டு அந்த பெரிய போட்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய க்ரூஸ்ல உங்களை விட்டுருவாங்க.